வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டியான ஒரு பஜ்ஜி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த பஜ்ஜி பண்ணுறதுக்காக நம்ம இன்றைக்கி கற்பூரவள்ளி இலையை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம பஜ்ஜியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கும் இது இலை ஷேப்லேயே இருக்கிறதுனால பசங்க ஆர்வமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பஜ்ஜி பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை, இதை எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பஜ்ஜி பண்ணுறதுக்கு 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி மாவை சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லாவே நமக்கு பஜ்ஜி கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த அரிசி மாவை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்குவோம். உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு அரைக்கிறப்ப கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக க்ரீனாக தெரியுது. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடியை சேர்த்துருக்கேன். கரம் மசாலா பொடியை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பஜ்ஜி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு, அதாவது 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோடாப்பூ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த பஜ்ஜி மாவுக்கு எனக்கு 1 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இது கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு. இந்த பஜ்ஜி மாவை ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் அதே சமயம் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா அதிகமாக எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயம் ரொம்ப திக்காக இருந்தாலும் உங்களுக்கு கல் மாதிரி தெரியும். நான் இன்றைக்கி 1 கப் தண்ணியில் இந்த அளவுக்கு மட்டும்தான் மிச்சப்பட்டிருக்கு. 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கற்பூரவள்ளி இலையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு 1 ட்ராப் மட்டும் நம்ம விட்டு பார்க்கலாம். நல்லாவே இப்போ எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கற்பூரவள்ளி இலையை மாவில் நனைச்சிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பஜ்ஜி நல்லா ஒரு பக்கம் நல்லாவே வந்துருச்சு. இதை மறுபக்கமும் திருப்பி போட்டு 2 பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு பஜ்ஜி நல்லா இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா 1 பிஞ்ச் அளவு மட்டும் ஃபுட் கலரை சேர்த்திங்க அப்படின்னா நல்லாவே இன்னும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாவே அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ நல்லா பஜ்ஜி கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ சூப்பராக நல்லா சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக கற்பூரவள்ளி இலை பஜ்ஜி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பஜ்ஜி செய்கிறப்ப நீங்கள் சோடா போய் சேர்க்காமல் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பஜ்ஜி மாவு கூட நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு இட்லி மாவு இருந்து நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாவே நமக்கு சாஃப்டாக இருக்கும். சோடாப்பு சேர்க்க தேவையில்லை. நான் வீடியோக்காக தான் கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி மாவை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பராக பஜ்ஜி நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.